முஃபாசா ஒரு பலசாலி, நம்மளை விட பல மடங்கு. உரசாம கொஞ்சம் தள்ளி போறியா? என்னது? அதான் இங்க இவ்வளவு இடம் இருக்குல்ல, என்ன கொஞ்ச நேரம் தனியா இருக்க விடுறியா? இங்க இருந்து போ. சரி, உன்னை குத்த சொல்லல, நீ பலசாலிதான். ஆனா அவரு நான் செம்ம காண்டில இருக்கேன். மரியாதையா போய். என்ன ஒரு கம்பீரம், அதுல என்ன ஒரு நட. என்ன வெறுப்பேத்தி பார்க்காத. சும்மா சொல்ல. அடுத்த தடவை நான் முஃபாசாவை பார்த்தா அவனுக்கு மறக்க முடியாத ஒரு பாடத்தை நான் நிச்சயம் கத்து கொடுப்பேன். அதிர்ஷ்டக்கார பயணி, அதோ அவரே வந்துட்டாரு. முஃபாசாவா? அது ஒண்ணு முஃபாசா இல்ல. ஒரு புழு பூச்சி கூட விடாம உங்க பூமியில இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டீங்க. பாவம் பசிக்குமே நீங்க 2 சிங்கக்குட்டியை அனுப்பினா அதை உயிரோட திருப்பி அனுப்புறீங்க. அதுக்கு பதிலா ஒன்னதான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கை பூரா சாப்பிட வழி சொல்றேன். ஆனா நீங்க ஒருவேளை சாப்பாடுக்கு இன்னும் ஏன் அப்படி அலையறீங்க? நீயே ஒரு பிச்சைக்காரன், நீ எங்களுக்கு என்ன கொடுத்துற போற? கூப்பாடு போடுற வயத்துக்கு சாப்பாடு. சூரிய ஒளி தொடர எல்லா உயிரும் இனி உங்க வேட்டைக்கு பலியாகும். வந்துட்டான் என் வாரி கொடுக்க. அதெல்லாம் முஃபாசாவோடது உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால்தான் ராஜாவை கொல்ல போறோம். முஃபாசா தான் யாரு, எங்க, எப்போ வேட்டையாடணும்னு சட்டத்தை எழுதினது. நான் ராஜாவானா எல்லாருக்கும் எல்லா சொந்தம்னு மாத்தி எழுதுவேன். ஏன்னா ஒரு கழுத புலியோட கூப்பாடு எப்பவும் ஓயாது. முஃபாசாவை எதிர்க்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. முஃபாசா அந்நேற்றின் பிழை, காணாமல் போகின்ற அலை, வான் முட்டும் தோல்விகளோ மலை, அவன் ஒரு உதிரும் இலை. அந்த சிங்கத்தின் காலம் இனி மாறும், கழுதை புலிகள் வாழும். இனி என்னால் உங்கள் துன்பம் தீரும், நாள்தோறும் இனி பசியாரும். ஒரு போல் அதை நாம் தொடுப்போமடா, படை ஒன்றை திரட்டலாமடா. திட்டம் ஒன்றை போட்டு வா, கோபத்தை காட்டு, எதிர்காலம் தீட்டு, சிம்மாசனம் விட்டு ராஜா என ஆவேன். இம்மண்ணை நான் ஆழ்வேன், நீங்க புகழோடு வாழ்வேன். உந்தன் இனத்தினை சேர்த்து வீடு, போர் தொழு.